ஸ்டீஃபன் ஹாக்கிங் எதிர்காலத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்காரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நடக்க முடியாமல் வீல் சேரில் இருந்து கணினி குரல் உதவியோட மொத்த உலகத்தையும் தன்னோட பக்கம் திருப்பினார். 21 வயது இருக்கும்போது நரம்பு சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்டு அவரால் நடக்கக்கூட முடியாது. நாட்கள் போக போக ஒவ்வொரு உறுப்பாக செயலிழக்க ஆரம்பிச்சுது. சோர்ந்து போகாமல் தன்னோட தன்னம்பிக்கையால் செயலிழந்த ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் மாற்று வழியை கண்டுபிடிச்சார். மருத்துவர்களே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தன்னோட கண்டுபிடிப்பால் உயிர் வாழ்ந்தார். எலக்ட்ரானிக் வாய்ஸ் எந்திரத்தோட உதவியால் தான் மற்றவங்க கிட்ட பேச ஆரம்பித்தார். நம்மளுக்கெல்லாம் ஒரு சின்ன தலைவலி காய்ச்சல் வந்தால் கூட சுருண்டு படுத்துப்போம். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தன்னோட தன்னம்பிக்கையால் டாக்டர்ஸ்லாம் அதிகபட்சம் 2 வருஷம் உயிர் வாழ்வார்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் அதையும் மீறி 55 வருடங்கள் உயிர் வாழ்ந்தார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படி என்ன தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு வாங்க பார்க்கலாம். ஏலியன் கண்டிப்பாக பூமிக்கு வரும். ஏலியன் இன்னொரு கிரகத்துல இருந்து மனிதனை வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏலியன் பூமிக்கு வந்தால் மனிதனை அழிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மனிதனை கொல்லாதான், அதுக்கு பதிலாக மனிதனை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்கிறாரு. ஏலியனை அழிக்கும் சக்தி நம்மளுக்குன்னு வரல, அதனால் ஏலியனை தொடர்பு கொள்ளாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு அறிவுரையும் சொல்லியிருக்காரு. பூமியில் ஓவர் பாப்புலேஷன் ஆகும். இன்னும் 100 வருடங்களில் மனிதன் இன்னொரு கிரகத்துக்கு மூவ் ஆகிற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா மனிதர்கள் எங்கே போய் தங்கலாம், அப்படி தங்கினா என்ன நடக்கும், எங்கே தங்கலாம் எங்கே தங்கக்கூடாது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. மார்ஸில் ரேடியேஷன் அதிகமாக இருக்கும், அதனால் நாம் அங்கே போய் தங்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நிலாவுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகலாம். நிலாவில் பில்டிங் கட்டலாம், ஆனால் பூமியில் ஏற்படுற நிலநடுக்கத்தை விட பல மடங்கு அதிகமான நிலநடுக்கம் ஏற்பட்டு கட்டின பில்டிங் எல்லாமே உடஞ்சி போகிற நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபஞ்சத்தோட முடிவு சீக்கிரமாக வரும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. நாம் சின்ன வயசில் வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்துருப்போம். நிறைய நட்சத்திரங்கள் கூட்டமாக மின்னிட்டு இருக்கும். நாம் வாழற இந்த காலகட்டத்தில் வானத்தை எட்டி பார்த்தா அங்கங்கே 1-2 இருக்கும். நட்சத்திரங்கள் தன்னோட பவரை குறைச்சி இருள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நட்சத்திரங்களுக்கு முடிவு வரும்போது பிரபஞ்சத்திற்கும் முடிவு வரும். நாம் உயிர் வாழணும் அப்படின்னா சீக்கிரமாக வேற கிரகத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. ரோபோக்கள் மனித இனத்தை அழிக்கும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. மனிதன் சிந்திக்கிறத விட ரோபோக்கள் அதிகமாக சிந்திக்குமா. எதிர்காலத்தில் மனிதன் ரோபோக்களை உருவாக்க வேண்டியதில்லை, ரோபோக்கள் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதன் உருவாக்குறத விட அதிக அளவு ரோபோக்களை உருவாக்குமா. அப்படி உருவாக்குச்சு அப்படின்னா மனித குலத்திற்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. முதல்ல மனித இனத்தை கட்டுப்படுத்துமா, அப்புறமா மனித குலத்தை அழிக்கும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருக்காரு. அடுத்து வெயில் சிகப்பு நிறமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நாம் வாழற காலகட்டத்தில் மஞ்சள் நிறத்தில் தான் வெயில் அடிச்சுட்டு இருக்குது. இனி வர காலங்களில் வெயில் சிகப்பு நிறத்தில் அடிக்கும்னு சொல்லியிருக்காரு. எதிர்காலத்தில் மரங்களை நிறைய வெட்டுவாங்க. மரங்கள் இல்லாததால் கடல் நீர் வற்றி போய் பூமி முழுசும் பாலைவனமாக மாறும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஆசிட் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. அடுத்து ஒரு வைரஸ் அழிக்க இன்னொரு வைரஸ் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. மனிதனோட டிஎன்ஏ விலங்குகளோட டிஎன்ஏ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஜெனட்டிக்கலாக வைரஸ் அழிக்க வேக்சின் ரெடி பண்ணுறாங்க. இது ஒரு அளவுக்கு மேலே போகக்கூடாது. அப்படி போனால் இந்த உலகம் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு ஸ்டீஃபன் ஹாக்கிங். அணுகுண்டு வெடிப்பு, அணு உலை வெடிப்பு இதெல்லாம் கூட ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட ப்ரெடிக்ஷனில் இருக்குது. அணு வெடிப்பு நடந்தால் 100 தலைமுறை வரைக்கும் பாதிப்பு இருக்கும். அணுக்கதிர் வீச்சால் கேன்சர் வரக்கூடிய பாதிப்பு நிறையவே இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்போவே இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. பூமியோட மையத்தில் அதிகமான வெப்பம் இருக்க கரு இருக்குன்னு சொல்லப்படுது. அது வெடித்து பூமி முழுசும் வெப்பம் பரவ ஆரம்பிக்குமா. நெருப்பு குளமாக பூமி முழுவதும் காட்சியளிக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு நம்ம ஸ்டீஃபன் ஹாக்கிங். பூமி அழிய போகுதுன்னு ப்ரெடிக்ட் பண்ண யாருமே இப்போ உயிரோட கிடையாது. இன்னும் 600 வருடங்களில் பூமி அழியுமான்னு தெரியாது. பூமி அழிகிறத பார்க்க நாம் இருப்போமான்னு தெரியாது.